வணக்கம், வெல்கம் டு உலக தமிழா. இப்போ நம்ம வாழைப்பழ பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். வாழைப்பழ பாயாசம் செய்கிறதுக்காக இப்போ வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. இதுலேருந்து நம்ம 3 பழம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 3 பழத்தையும் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணிடலாங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைக்கிறது தான் அரைக்கலாம். நான் அரைச்சிட்டா பாயாசம் சாப்பிடும்போது இது நல்லாவே இருக்காது, ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். இது இந்த மாதிரி மேஷ் பண்ணோம்னா 1-2 வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து மேஷ் பண்ணுறேன். இப்போ நல்லா மேஷ் ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம பாயாசம் செஞ்சிடலாம். இப்போ கடாயில் நெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இதில் முந்திரி பருப்பை வறுத்துடலாம். இப்போ நல்லா செவந்துடுச்சு. இதை எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். எப்படி தட்டில் எடுத்து காமிக்கிறதுக்கு தட்டில் எடுத்தாச்சு. இப்போ திராட்சை பழத்தை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ திராட்சை நல்லா பலூன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ திராட்சை எடுத்து வச்சிடலாம். இப்போ மசிச்ச வாழைப்பழத்தை போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. வாழைப்பழம் ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1 கப்பு பால் காசி ஆற வச்ச பால். அது நல்லா கொதிக்கணும். இப்போ இதோட இன்னும் ஒரு அரை கப் போல் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னும் ஒரு அரை கப் போல் பால் சேர்த்துக்கலாம். பால் கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் போல் கொதிக்கட்டும். இப்போ இதோட சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் கண்டன்ஸ் மில்க் ஊற்ற போகிறேங்க அடுத்தது. அதனால் இதில் 1/4 கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். இல்லைன்னா அரை கப் சர்க்கரை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ அதில் வந்து கண்டன்ஸ் மில்கில் எப்படியும் ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் வாழைப்பழத்துலேயும் ஸ்வீட் இருக்குது, அதனால் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் ஏலக்காய் தூள் போட்டுடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இப்போ இதில் ஒரு 1/4 கப்பு கண்டன்ஸ் மில்க் இது ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் முந்திரி வறுத்து வச்ச திராட்சை சேர்த்துலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு சுவையான வாழைப்பழ பாயாசம் ரெடி. இப்போ பவுலுக்கு மாற்றிடலாம். வாழைப்பழ பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உலக தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.